முறையாக பழைய சோறு வைக்கும் விதம், பழைய சாதம், நீராரம் எப்படி சாப்பிடுவது, இதில் உள்ள நன்மைகள் எல்லாவற்றையும் பார்ப்போம். ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு காப்பியாஸ் வில்லேஜ் கிச்சன். இப்போ நம்ம சாதம் வடித்து அதில் தான் பழைய சாதம் வைக்கிறது நல்லது. இப்போ நம்ம சாதத்தோடைய தண்ணியை இது மாதிரி வடித்து எடுத்துடணும். இப்போ இந்த வடித்த கஞ்சியை நாம் அப்படியே வச்சிடக்கூடாது. இதில் தண்ணி கலந்து வைக்கணும். இப்போ நான் ஒரு கப்பில் அப்படியே ஊற்றி வச்சு காட்டுறேன். அது எப்படி இருக்குது, தண்ணி கலந்து வைக்கிறது எப்படி இருக்குதுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த சூடான தண்ணியில் நம்ம தண்ணி கலந்து உடனேவே உப்பு போட்டு குடிக்கலாம். இந்த மெலிசாக இருக்கிறவங்க, உடம்பு என்ன சாப்பிட்டாலும் எனக்கு சதை போட மாட்டேங்குதுன்றவங்க இந்த தண்ணி ரெகுலராக கூட குடிக்கலாம். குழந்தைகளுக்கு வெதுவெதுப்பான நீரை கை காலில் ஊற்றி அழுத்தி விடலாம். நல்லது, அந்த தசை வளர்ச்சிக்கு நல்லது. இப்போ பாருங்கள், நைட் ஆகிடுச்சு. நம்ம தண்ணி ஊற்றி வச்சது அப்படியே நல்ல லிக்விடாகவே இருக்குது. இப்போ தண்ணி ஊற்றாமல் இந்த கப்பில் எடுத்து வச்சோம் பாருங்கள், எப்படி கெட்டி தன்மையாக இருக்குது. இதை நாம் சீயக்காய் சேர்த்து குளியல் பொடி சேர்த்து உடம்புக்கு தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது நல்லது. துணிகளுக்கு, காட்டன் துணிகளுக்கு கஞ்சி போடவும் நல்லது. மற்றபடி இது அப்படியே சாதத்தில் சேர்த்து சாப்பிடக்கூடாது. இப்போ ஒரு பங்கு வடித்த தண்ணிக்கு ஒரு 2-3 பங்கு தண்ணி சேர்த்து தான் நாம் பழைய சாதத்துக்கு சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நைட்டு மிஞ்சின சாதத்தில் அந்த தண்ணியை நான் சேர்த்துட்றேன். இது மறுநாள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ மறுநாள் பாருங்கள், அந்த சாதத்தில் எந்த ஒரு நுரைப்பு தன்மையும் இருக்காது, வேறு எதுவுமே இருக்காது, அப்படியே நல்லா இருக்கும். இந்த வாசமே நமக்கு சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு ஒரு வாசமாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம முறையாக பழைய சாதம் செய்யும் போது. இதை கட்டியான தயிர் சேர்த்து மறுநாள் காலையில் நம்ம சாப்பிடலாம். சாதத்தை அழுத்தி பிழிஞ்சு தண்ணி எடுக்க தேவையில்லை, அப்படியே அள்ளி வச்சு கட்டியான தயிர் சேருங்க. இந்த வெயில் காலத்துக்கு தினசரி மோர் சேர்க்கறது நல்லது. அதனால் தினசரி உரம் ஊற்றுறதுக்கு தினமுமே கொஞ்சம் உரமோர் எடுத்து வச்சுருங்க. நாள்பட்ட உரமோர் சேர்த்து வைக்கக்கூடாது, அது நல்லதும் கிடையாது. இப்போ இதில் நான் கட்டி தயிர் சேர்த்து கிளறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து கிளறிக்கலாம். வேறு எதுவுமே இதில் சேர்க்க தேவையில்லை. நம்ம இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் பச்சை மிளகாய் கூட சேர்த்து சாப்பிட்லாம். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பச்சை மிளகாய் சாப்பிட்லன்னா ஆண்களுக்கு காலில் மூளை இருக்காது அப்படின்ட்டு. அதோடைய அர்த்தம் என்னென்னா, மூளை என்றது இந்த மூட்டுக்கு தேவையான வலுவு, நம்மளோட கால்சியம் சத்து, இந்த எலும்புகளுக்கு தேவையான அந்த கால்சியம் சத்து இந்த மிளகாயில் அதிகமாக இருக்குது. அதனால தான் அப்போல்லாம் இந்த வெங்காயம் பச்சை மிளகாவை ரெகுலராக சாப்பிட்டாங்க. வெகு தூரம் நடந்தாங்க அவங்கெல்லாம். இப்போ நம்மளால் நடக்கக்கூட முடியல, மடக்கி உட்கார முடியல. இந்த சின்ன வெங்காயத்தை வெளியில் இருக்க டார்க்கான தோலை மட்டும் எடுத்துகிட்டு இந்த உள்ளே இருக்கிற பிங்க் தோலோடு சேர்த்து தான் சமைக்கணும், சாப்பிடவும் செய்யணும். அதில் தான் அதுக்கு முக்கால்வாசி சத்தே இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செய்து பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், நாமும் சாப்பிடலாம். இதையே கட்டி தயிர் சேர்த்து தண்ணி சேர்த்து நீர்மோர் ஆக்கிறதுக்கு பதில் நாம் இந்த நீராரம் தண்ணி சேர்த்து நல்ல நீர்மோர் ஆக்கலாம். ஒரு பங்கு தயிருக்கு நீங்கள் 7-8 பங்கு தண்ணீர் சேர்க்கலாம். அதுதான் நீர்மோருக்கான அடையாளம். சேர்த்து இதை நாம் அப்படியே உப்பு சேர்த்து கொஞ்சம் சீரகத்தூள் அந்த மாதிரி சேர்த்து கூட குடிக்கலாம். ரொம்பவே நல்லது. இதில் இருக்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிகமான சக்தியை தரும், நமக்கு எனர்ஜெட்டிக்காகவே வைக்கும் உடம்புக்கு. அல்சர் இருக்கிறவங்களுக்கு இதை தொடர்ந்து கொடுக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், உடலுக்கு நன்மை தரும் பாக்டீரியா இதில் அதிகமாக இருக்குது. காலையிலே இதை சாப்பிட்றதுனால வயிறு தொடர்பான நோய்கள் குணமாகும். உடலில் அதிகமாக இருக்கும் உஷ்ணத்தை போக்கும். ஒவ்வாமை, அலர்ஜியை இது குறைக்கும். தோல் பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல தீர்வு. இந்த பழைய சாதம், நீராரம் எல்லாமே. இதில் B6, B12 அதிகமாக இருக்குது. நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. இதை நாம் முறையோடு சாப்பிட்டு பயன்பெறலாம். நன்றி.